இந்த சைட் வந்து ராஜா அக்வா ஃபார்ம், துக்கராஜபட்டினம், ஆந்திர பிரதேஷ். சைட் ஓனர் வந்து ராஜேந்திரன். 2012 ஆண்டனி சார் இன்ட்ரடியூஸ் பண்ணார் எங்களுக்கு. நல்ல ப்ரொபயோட்டிக் வந்து அக்வாபுரா பான்புரான்னு ஃபஸ்ட்டு கொடுத்தாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. வாட்டர் கலர் எல்லாத்தையுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஸ்லட்ஜ் அதிகமாக வந்ததால் எக்கோ பெயின் ஒன்று கொடுத்தாரு எங்களுக்கு. அது ஸ்டாக்கிங் முன்னாடி 1 வீக் முன்னாடி யூஸ் பண்ணணும், அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கு. அதுக்கப்புறம் அமோனியாக்குன்னு ஒன்று கொடுத்தாரு, அது அந்த பயோக்ளீன் ஒன்று இருக்குங்க, அதுவும் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதெல்லாம் அதுக்கப்புறம் ஒரு சார்ட்டாக கொடுத்தாங்க. அந்த சார்ட் பிரகாரம் யூஸ் பண்ணதால் எங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாச்சு. கிட்டத்தட்ட 10 to 15 rupees வந்து எங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட்டில் கம்மியாச்சு. இந்த எல்லா ப்ரொபயோட்டிக்ஸும் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ ஹெப்ரோன்னு ஒரு ஃபீட் சப்ளிமெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, அது எப்படி பேங்காஸ் வந்து நல்லா இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அது இப்போ தான் யூஸ் பண்ணியிருக்கோம், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்னு நினைக்கிறோம். I am Bhakta from Kottayam. We started the tiger aquaculture in 93 onwards. Just after that, when vannamei comes, it's a green revolution for the industries when compared to the tiger prawns. One of my friend, Venanges Anthony, he has imported the probiotics from USA and started the Vinnbio pharmaceuticals. We use some few points in that product. One is AquaPro and PornPro and BioClean and EcoBio. We applied it as per protocol in some few ponds. We observed the Vibrio counts and other things and all is managed. One AquaPro applied it and PornPro also applied it. What is the difference that PornPro means? If you apply it in PornPro in the pond, we got the diatom blooms. We applied the PornPro to get the diatom blooms, and we applied the BioClean for ammonia. It's also on a probiotic basis, all are on probiotic basis. We observed, whenever we check, it's a 0.02 ppm only, which is good for the product. For actually, that pH value is maintained, that not more than to 0.3 to 0.5 variation. It also came for 0.3, above 0.5 also, we applied the carbon sources. In market, we have the different carbon sources. One is molasses, another is jaggery. Whatever we applied through the culture as per probiotic. If you apply any probiotic, whatever you use, it should be, that protocol should be minimum 5 days, maximum 5 days, because the shelf life of that probiotic will give that. If you give the number of dosages, you split up the dosages and apply every frequently 5 days, we will get all the parameters will be maintained and different. Actually, in our ponds, we maintain that we got very good growth also. Not abnormal growth, it's a normal growth we got it. That ammonia levels also maintained it properly. We applied the EcoBio. EcoBio is because this to maintain the dissolved TOC, dissolved organic carbon in the water, we applied the, to maintain the dissolved organic carbon, we applied the EcoBio. Okay, what is the uses of EcoBio means? There is a sedimentation in the pond actually be maintained by EcoBio. This probiotic, all these 4 probiotics, we have taken one protocol. For every 5 days, we applied properly and we got very good result, and growth rate also is, we got very good result also. నా పేరు మేడా సునీల్ కుమార్ రెడ్డి. మేము గూడూరు డివిజన్ చిల్లకూరు మండలం ఏరూరు పంచాయతీలోని 20 acres 2011 నుంచి ఆక్వాకల్చర్ చేస్తున్నాను. క్లోరినేషన్ చేసిన తర్వాత 5 డేస్కి మళ్ళా ఎక్కువ బై ఇచ్చుకొని 5 డేస్ తర్వాత సీడ్ వదులుతాము. సీడ్ వదిలిన ఎవరీ 5 డేస్కి 100 గ్రాముల లెక్కన మేము 1 lakh 100 గ్రాముల లెక్కన ఆక్వాప్రో పాన్ప్రో ప్రోడక్ట్ని యూజ్ చేస్తాము. టోటల్గా మాకు ఒక కల్చర్కి 2.5 kgs అవుతుంది 1 lakh. మాకు ఇప్పటివరకు ఈ ప్రోడక్ట్ వల్ల ఎలాంటి ప్రాబ్లమ్స్ రాలేదు, కల్చర్ బాగానే ఉండింది. మళ్ళా రీసైక్లేషన్ చేసి మళ్ళీ సీడ్
ప్రోడక్ట్ని రెడీ చేస్తాము. ఈ ప్రోడక్ట్ వల్ల మాకు మంచి రిజల్టే కనిపించింది. ఫర్దర్గా కూడా ఇవే మేము యూజ్ చేస్తాము. నా పేరు రామచంద్ర. నేను ఏరూరు గ్రామం, చిలకూరు మండలం, గూడూరు డివిజన్, నెల్లూరు డిస్టిక్ నుంచి మాట్లాడుతున్నాను. నేను ఏరూరులో లింగారెడ్డి సునీల్ కుమార్ రెడ్డి సైట్కి మేనేజర్గా టెక్నికల్గా పనిచేస్తాను. బయోక్లీన్ యూజ్ చేసినందువల్ల ఏంటంటే మామూలుగా బ్లాక్ సై వాటర్ థిక్నెస్ ఎల్బీ ఉండేటప్పుడు 5 డేస్ వన్ టైం అప్లికేషన్ ఇస్తే అది ఓకే అయిపోతుంది. గ్రిల్ అటాక్ అయినప్పుడు గ్రిల్కి ఏం చేస్తామంటే 3 డేస్ వన్ టైం 100 గ్రామ్స్ లెక్కన అప్లికేషన్ యూజ్ చేస్తే అది క్లియర్ అయిపోతుంది. తర్వాత 30 డేస్కి ఏంటంటే ఈకో అప్లికేషన్ ఇస్తాము. అంటే పాండ్ బాటంలోనో బాటం ఏదైనా ఎఫెక్ట్ ఉన్నా ఆల్గల్ ఉన్నా మొత్తం క్లియర్ చేస్తుంది మా ఈకో బయో ప్రోడక్ట్. దీని మీద టోటల్గా మొత్తం ఆల్ ప్రోబయోటిక్స్ నేను 2011-12 నుంచి పని వర్క్ చేస్తున్నాను. ఈ జనరల్గా మనం మామూలుగా కల్చర్ వాడినందువల్ల మామూలు కల్చర్ కన్నా కానీ ఈ ప్రోబయోటిక్స్ యూజ్ చేస్తే మనకు 10% ఖర్చు తగ్గిపోతుంది పూర్తిగా. ఇంకొకటి ఏంటంటే నేను అది జనరల్గా వాళ్ళు ఆ ప్రోబయోటిక్ విన్నబియో కంపెనీ ప్రోబయోటిక్ కన్సల్టేషన్స్ ఒక చార్ట్ మాదిరిగా ఇస్తే దాన్ని బట్టి ప్రోడక్ట్ మనం యూజ్ చేసుకుంటా ఉన్నాను. దట్ ఈస్ బెటర్. నా పేరు అశోక్ కుమార్ రెడ్డి. నేను చిలకూరు మండలం ఏరూరు గ్రామంలో 18 సంవత్సరాలుగా కల్చర్ చేస్తూ ఉన్నాను. 2010 వరకు వెనామీ కల్చర్ టైగర్ కల్చర్ చేస్తూ ఉన్నాను. ఇప్పుడు ఈ డెన్సిటీ ఎక్కువ చేయడం వల్ల వెనామీ కల్చర్లో ఎక్కువ ఆర్గానిక్ లోడ్స్ చిన్న చిన్న ప్రాబ్లమ్స్ అన్ని స్టార్ట్ అయినాయి. ఈ ప్రాబ్లమ్స్ రెక్టిఫై చేసుకోవడానికి బయోసెక్యూరిటీ కింద ప్రొబయోటిక్స్ని వాడుతూ ఉన్నాను. ఈ ప్రొబయోటిక్స్లో నేను సాయిల్ ప్రొబయోటిక్గా పాండ్ ప్రో, వాటర్ ప్రొబయోటిక్గా ఆక్వా ప్రో వాడుతూ ఉన్నాను. ఇది 100 గ్రాముల లెక్కన every 5 డేస్కి ఇస్తూ వస్తున్నాను. ఈ బయోక్లీన్ అనేది ఎల్బీకి ప్లస్ అమోనియాకి గ్రిల్ ప్రాబ్లంకి బాగా పనిచేస్తుంది. గ్రిల్ ప్రాబ్లమ్ని ఇది 2 టైమ్స్గా వాడితే బాగా రెక్టిఫై అవ్వడం నేను బాగా స్పష్టంగా చూశాను. తర్వాత ఎకో బయో అనే ప్రోడక్ట్ వచ్చి ఆర్గానిక్ లోడ్ అనే దానికి చాలా బాగా పనిచేస్తుంది. వీటితో పాటు ఫీడ్ సప్లిమెంట్గా హెప్రో అనే ప్రోడక్ట్ని వాడుతున్నాం. ఈ హెప్రో అనే ప్రోడక్ట్ వాడడం వల్ల తల లోపల ఉండే హెప్రో ప్రాంక్సిస్ దానిలో ఉండే లోడ్స్ కూడా కంట్రోల్ అయ్యి వైట్ పేకలు అవి రాకుండా సరైన టైంకి మోల్టింగ్లు జరిగి మాకు ఈల్డింగ్ బాగా వస్తుంది. సుబ్రహ్మణ్య రెడ్డి. మాది ఏరూరు గ్రామం, చిల్లకూరు మండలం, నెల్లూరు జిల్లా. దాని టైర్ కల్చర్లో ఎక్కువ ఈ ఫంగస్ ఈ ప్రాబ్లమ్స్ ఎక్కువైపోయినాయి. మాకు 2011 నుంచి ఎనామీ చేస్తున్నాము. ఎనామీ చేస్తున్నాం కాబట్టి ఎనామీలో స్క్వేర్ మీటర్కి 40 పీసెస్ 50 పీసెస్ వేస్తున్నాము. దానివల్ల మళ్ళీ ఈ ప్రాబ్లమ్స్ రావడం వల్ల వేరే కెమికల్ వాడుతున్నాం మేము. కెమికల్ వల్ల ఎక్కువ ఎక్స్పెన్సివ్ అవుతుంది, ఎక్కువ అవుతుంది. దానికి ప్రత్యామ్నాయంగా విన్నబియో ప్రోడక్ట్ వచ్చేసి అవి ఇంట్రొడ్యూస్ అయినాయి. బయో దానివల్ల ఫస్ట్ వాటర్ ఫిల్లింగ్ చేసినప్పుడు పాండ్ ప్రిపరేషన్ చేసిన తర్వాత వాటర్ ఫిల్ చేసిన తర్వాత ఎక్కువ బై వాడిన తర్వాత రీసెంట్గా వచ్చేసి మాకు ఫీడ్ సప్లిమెంట్లో హిప్రో వచ్చింది. దాని ఇచ్చిన దానివల్ల ఏంటంటే హిప్టో ప్యాంగ్స్ మీద ఫ్యాట్ ఉండే దాని ఇది దాని మెటబాలిక్ ఆర్డర్ మొత్తం క్లియర్గా మాకు బాగా వస్తుంది. దానివల్ల మాకు మంచి హీలింగ్ వస్తుంది. మాకు ప్రాబ్లమ్స్ రావట్లేదు. పక్కన సైడ్ ప్రాబ్లమ్స్ వచ్చినప్పుడు ఎప్పుడో మేము వాడతాము కాబట్టి దానివల్ల చాలా వరకు దాని రెసిస్టెన్స్ పవర్ బాగా ఎక్కువ అవుతుంది. దానివల్ల మాకు ప్రాబ్లమ్స్ కూడా కంట్రోల్ అవుతున్నాయి. ఎంపేరు గుణశేఖరన్. నా దాండవలం విలేజ్ల ఇருక్కేன். ஒரு 15 வருஷம் நான் அக்வாகல்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புது ப்ராடக்ட்டா விப்ரோங்கிற ஒரு ப்ராடக்ட் ஒன்று இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் நல்லா எல்லாமே லோடு மற்றபடி உபரியல் மற்ற எல்லா லோடுமே மற்ற இதுக்கெல்லாம் நல்லாவே நல்லாவும் இருக்குது. ராஜன் சார் மூலியமாகவும் அந்த வினோகா அக்வாடெக் சேகர் என்கிற மூலியமாகவும் அந்த ப்ரொடக்ட் வந்து எங்களுக்கு நல்ல குறிப்பிட்ட நேரத்துலேயும் எந்த நேரத்துலையும் தட்டுப்பாடு இல்லாமல் கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதை நாங்கள் எடுத்து செய்கிறோம். இப்போ எனக்கு 70-80 நாள் டிவோர்ஸு ஓடுது. எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்ல விதமாக போயிட்டுருக்கு இப்போ. அதனால் அந்த விம்ப்ரோ ப்ரொடக்ட் வந்து எங்களுக்கு நல்ல சேஃப் சைடாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது, திருப்தியாகவும் இருக்குது. என் பேர் கோபால். நான் வந்து இங்கே தாண்டவளத்தில் இருக்கிறேன். பாலமுரம் கம்பெனிங்கிறது எங்கள் ஃபார்மோட பேர். நான் ஒரு 20 வருஷமாக இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போது ஒரு 2 வருஷமாக வேணாமல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ போன வருஷம் முதலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். பல பிரச்சனை, அந்த லோடு, ஒயிட் ஃபீக்கல் இதெல்லாம் நிறையா இருந்துச்சு.
இப்போ இந்த வருஷம் இந்த கல்ச்சர் தான் இப்போ வந்து டிஓசி எங்களுக்கு வந்து 115 நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆரம்பத்துலேருந்து வின்போயோங்கிற கெமிக்கல் ராஜ சார் மூலிமா பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது, ரேட்டும் நல்லாயிருக்கு, எதுவும் குழப்பம் இல்லாமல் நல்லா கல்ச்சர் போயிட்டுருக்கு. இப்பயும் வெற்றிகரமாக 115 நாள் ஆயிடுச்சு, இப்போ நல்லா பண்ணிகிட்ருக்கோம். 120 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2600 தான் ஒரு காஸ்ட் ஆஃப் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஒரு 8000 போ சம்திங் இந்த ரேஞ்சு தான் வருது அது. இருந்தாலும் எங்களுக்கு மற்ற ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணக்குள்ளே இது எவ்வளோ எங்களுக்கு தரமாகவும் இருக்குது, திருப்தியாகவும் இருக்குது. கல்ச்சரே சரியில்லை, போன நெக்ஸ்ட் கல்ச்சர் பண்ணோம். இப்போ அதுக்கப்புறம் இந்த ராஜன் சார் வந்து சொன்னார், இந்த ஹெட் ப்ரோ கொடுங்க, இந்த ஒயிட் பிக்கில் வராதுன்னாரு. யூஸ் பண்ணி பார்த்தோம், நானும் போன தடவை வந்துச்சு, இப்போ யூஸ் பண்ணதுனால இந்த தடவை அந்த பிரச்சனையே இல்லை. அந்த ஒயிட் பிக்கலுங்கிறதே வரலை, அது நான் நல்லா என் கண்கூடாவே பார்த்துட்டேன். அதை இல்லை, இதை யூஸ் பண்ணும்போது ஒயிட் பிக்கலுங்கிறது வந்து இப்போ 2 வருஷமாக எல்லாரும் ஏரியாவில் மற்ற இடத்துல விட்டாக்கா ஒயிட் பிக்கல் ஒயிட் பிக்கலுன்னாங்க. அது எங்கள் குட்டையில் வரும்போது பார்த்தா இப்படி தான் வருமானு. ஆனால் இப்போ இது யூஸ் பண்ணும்போது இந்த கல்ச்சர் நான் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் வரலை. இப்போ வின்பயோலேருந்து ஒரு ப்ரொடக்டை அறிமுகப்படுத்தினாங்க சார், அது வந்து டெக்னீஷியன் ராஜன் மூலயமாக தான் எங்களுக்கு அறிமுகமாச்சு. நாங்கள் பாண்டில் வந்து அதுக்கு முன்னாடி வேறு ப்ரோபயோட்டிக்கு அந்த அக்கோ க்ளீன் பண்ணுறதுக்கு மற்ற செல் பிரச்சனைக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த கல்ச்சரு அந்த வின்பயோ கம்பெனியில் உள்ள ப்ராடக்டை தாங்க பயன்படுத்திருக்கிறோம். பயன்படுத்தினதில் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, க்ரோத்து அந்த நார்மல் க்ரோத் வருதுங்க. இப்போ பக்கத்தில் உள்ள பாண்டு சார் பாண்ட்லேயும் அந்த இதுதான் பயன்படுத்திருக்கிறாங்க. என்னோடய பேர் வந்து பேச்சுமுத்து, பாலமுருகன் அக்வா ஃபார்ம், சீர்காழி தாலுக்கா. இப்போது அந்த வின்பயோ அப்படிங்கிற இந்த இதிலேருந்து ஆண்டனி சார் மூலயமா ராஜன் சார் எங்களுக்கு அறிமுகமானாங்க. அவங்க மூலயமா இந்த இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பயோ கிளீன், பான்புரோ, அக்வா ப்ரோ, ஈகோ பயோ இந்த மாதிரி மெடிசனை வந்து நாங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அவங்க இந்த டெக்னிக்கல் லைனில் இருந்து நல்லா சப்போர்ட் இருக்குது, எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு. எங்களுக்கு இப்போ 110 days ஆச்சு, எந்த வித ப்ராப்ளம் இல்லாமல் இது வரைக்கும் ஒயிட் கழிவு ஒயிட் பிக்கில் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் எதுவுமே கிடையாது, நல்லா போயிட்டுருக்கு. என் பேர் சுந்தர் சார், 10 இயராக கல்ச்சர் பண்ணிகிட்ருக்கேன். டைகர் பண்ணிகிட்ருந்தோம், அடுத்தது வனாமிக்கு மாறின பிறகு கில் பிரச்சனை, இந்த ஒயிட் கில் ஒயிட் பிரச்சனை ஒயிட் ஃபீக்கல் அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. எங்களுக்கு அக்வா கன்செப்ட் வந்து ராஜன் சாருங்க. அவங்க ஒயிட் ஃபீக்கலுக்காக என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது எனக்கு 16 days கல்ச்சர் போன பிறகு தான் இந்த ப்ராடக்ட்டே இங்கே வந்து டீலர் நம்ம சேகரன் தான் எடுத்தாங்க, எம்எல்ஏ சேகரன் தான் டீலர் எடுத்திருக்காங்க. இது யூஸ் பண்ண பிறகு ஒரே ப்ராடக்ட் தான் நம்ம இப்போ 130 days கல்ச்சர் 47 count பிடிச்சேன். பரவாயில்ல சார், இது வந்து எக்கனாமிக்காகவும் இருக்குது, அடுத்தது வந்து 1/2 kg கொடுக்குறாங்க, இவ வேஸ்டேஜ் அதிகம் வரது கிடையாது. என் பேர் தேன்மொழி, நான் இந்த ஸ்ரீ விநாயக் அக்வானிக்ஸில் வந்து ஒர்க் பண்ணுறேன். இந்த ஷாப் வந்து 2 வருஷம் ஆகுது. நாங்கள் எல்லா வகையான மெடிசனும் வச்சு தான் இந்த ஷாப் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வின்பய வந்ததுக்கப்புறம் எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஊர் மட்டும் இல்லாமல் வெளியூரில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, 20 வரைக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. சார், என் பேர் சேகர், நாகை டிஸ்ட்ரிக் சீர்காழி தாலுக்கா புதுப்பட்டினம். நான் ஒரு 20 வருஷமாக கல்ச்சர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு சொந்த ஃபார்மும் ஒரு 5 ஃபார்ம் இருக்குது. நான் அக்கோ ஷாப்பும் வச்சுருக்கேன் தன்னாங்குளத்தில். அதனால் என் பாட்டுக்கு ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதை உட்பட கொஞ்சம் நல்லா சக்ஸஸாக இருந்துச்சு. ஒயிட் பிக்கில் வர கம்பு டோட்டலாக நின்றுடுச்சு. அதுக்கு உட்பட எல்லாத்துக்குமே ரெக்கமெண்ட் பண்ணேன். இந்த எங்கள் ஏரியா ஃபுல்லாக எது யாருக்குமே ஒயிட் பிக்கில் இல்லை, நல்லாவே போயிட்டுருக்கு. இந்த வருஷம் சக்ஸஸ் கல்ச்சர் இந்த ஏரியாவில் ஒயிட் பிக்கில் கிடையாது, நல்லா போயிட்டுருக்கு. எனமிஸ் டாக்டர் சென்னையன், நேட்டிவ் பிளஸ் பிச்சாவரம், சிதம்பரம் தாலுக், கடலூர் டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடு. டாக்டர் இன் ஃபிசிக்கல் எஜுகேஷன் ஃபீல்டு. அதர்வைஸு இந்த ப்ரான் கல்ச்சர் 10 years பண்ணுறோம். பார்த்தீங்கன்னாக்கா ஃபீடு பார் 110 போச்சுனாக்கா டோட்டல் பாண்ட் கண்டிஷனே மாறிடும். டோட்டல் பாண்ட் கண்டிஷன் மாறுது எப்படின்னாக்கா, ஒன்று வாட்டர் பேராமீட்டர் மாறிடும், விபிரியஸ் கூடிடும், இல்லைனாக்கா அமோனியா கூடிடும், அப்படின்னா கீழே பிளாக் செல் கூடிடும். லாஸ்ட்டு 3 years பேக் இந்த கல்ச்சர் பண்ணுறோம். 2013 or 2014 பார்த்தீங்கன்னா 40-60 வந்து 1000 kg ஃபீடு போன உடனே ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும். அதுக்கு உடனே எங்கள் கன்சல்டன்ட்டு ராயன் சார் பார்த்ததுக்கப்போ அவர் ரெடியூசருக்கு மருந்து எழுதி கொடுப்பார். அது பார்த்திங்கன்னா மோர் காஸ்ட்டு, 1 lakh சீடுக்கு 1 kg அப்படின்னு சொல்லி வாட்டரில் அப்ளிகேஷன் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. இந்த அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதுலேருந்து வாட்டரில் விபிரியஸ் கூடலை. வாட்டரில் ஓவராக ஃபீடிங் பண்ணினாலும் நம்மளுக்கு அமோனியா லெவல் கூடுச்சுனாலும் இல்லை பிளாக் சைல் கூடினாலும்
அந்த எவ்ரி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் வந்து கொடுத்துட்டே வரும்போது நம்ம செவன் டேஸ் ஒன்ஸ் நம்ம வாட்டர் டெஸ்ட்டு பார்க்கும்போது அப் டு ஃபஸ்ட்டு டேவிலேருந்து ஃபார் 130 days லாஸ்ட் கல்ச்சர் பண்ணேன். அது வரைக்கும் அமோனியாவும் கூடல, பிளாக் சாயில் இருந்தது, ஆனால் அந்த பிளாக் சாயில் அந்த நாத்தமாக இல்லை, அனிமலில் அந்த பிளாக் இல்லை ஏறலை. வின்பே வந்தோடனே சக்ஸஸாக சூப்பராக இருக்கிறேன். My name is Lawrence. I am living at Chidambaram in Tamil Nadu and give consultancy and legal advice also for their success. We are earning more, but in this field, for how much we have earning more, it have also some difficult for surviving. People are losing more money in this field. At that time, Mr. Rajan sir and Mr. Uday Kumar sir have introduced this in some people. It is having a very good results also. The people only get a very good earning also. This is the chart they given by that company. Follow for 120 days. It is very useful. People, raw people also, they will hang this in their form and follow this chart. From 0 to 120. Very nice program. Each and every 5 days, it have a break. When the spores come down, they will boost that by other products. When the load comes, they are giving bio clean, eco bio like this. In from this product, I feel that it creates from the soil and water parameters, nutrients for no need for mineral application. It when the mineral application is eradicated, it creates themselves the minerals, the spores. It creates from the soil or water. Everything it support for this prawn. Up to this we use in bio, it is very satisfied, very economic and correct way for this vannamei culture. It will only withstand for this. It we also success by using Vinnbio.